பக்தி சிறுகதையில் இன்றைய தலைப்பு சுகமான வாழ்வருளும் சுகர். சுகர் என்று இங்கு குறிப்பிடப்படுபவர் சுகபிரம்ம மகரிஷி ஆவார். வியாச மகரிஷிக்கும் கந்தர்வ கணிகைக்கும் புதல்வராக அவதரித்தார் சுகர். அவர் இந்த உலகில் முதலில் தோன்றியதே 12 வயது பாலகனாகத்தான் என்று கூறப்படுகிறது. தாயை போலவே கிளி முகம் கொண்டவராக விளங்கியதால் சுகர் என அழைக்கப்பட்டார். மகாபாரதத்தை வியாசர் சொல்ல விநாயக பெருமான் எழுதியவுடன் வியாசர் தன் மகனை சுகரை அழைத்து முழு மகாபாரதத்தையும் கற்றுக் கொடுத்தார். வியாசரின் போதனைகள் அவருக்கு வைராகியத்தை அளித்தது. இளம் வயதிலேயே அனைத்தும் உணர்ந்த ஞானியாக விளங்கினார். பிரம்மச்சாரியான சுகர் ஓரிடத்தில் நிலையாக தங்காமல் தேசாந்திரம் சென்றபடி இருப்பார். அது அவரது இயல்பு. ஒருமுறை வியாசர் அவரை தேடி வந்தார். புத்ரா என்று அழைத்தவாறு வனத்தில் நடந்து செல்கையில் அங்கிருந்த மிருகங்கள், பறவைகள், மரங்கள் எல்லாம் இதோ நான் இருக்கிறேன் என்று பதிலளித்ததாம். அப்பேற்பட்ட எங்கும் வியாபித்துள்ள பிரம்மஞானி சுகர் ஆவார். பாரபட்சமற்ற மனப்பான்மை உடையவர். முனிவர் ஒருவரது சாபத்தினால் பரீட்சித் மகாராஜாவுக்கு அபிமன்யுவின் மகன் பாம்பினால் 7 நாள்களில் மரணம் சம்பவிக்கும் என்ற நிலை ஏற்பட்ட போது சுகர் தானே வலிய சென்று பார்த்து ஸ்ரீமத் பாகவத புராணம் முழுவதையும் அந்த 7 நாள்களுக்குள் பிரசங்கம் செய்து பரீட்சித் மகாராஜா நற்கதி அடையும்படி செய்தார். அதன் மூலம் நமக்கும் பாகவத புராணம் கிடைத்தது. அதன்படியே இன்றும் உபன்யாசகர்கள் சப்தாகம், அதாவது 7 நாள்களில் பாகவத பிரவசனம் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள் என்பர். ஸ்ரீனிவாசன் பத்மாவதி தெய்வீக திருமணத்தை முன்னின்று நடத்தியவர் சுகபிரம்மர்ஷி. மேலும் குபேரனிடம் கல்யாணத்திற்காக கடன் வாங்க ஸ்ரீனிவாசனுக்கு ஜாமீன் கொடுத்தாராம். திருப்பதியில் இவர் வாசம் செய்ததாக கூறப்படுவதற்கிணங்க திருசுகனூர் என்று அழைக்கப்பட்ட இடமே தற்போது மருவி திருச்சானூர் ஆனதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் சேலத்தில் உள்ள சிவன் கோயில் மூலவரிவரால் வழிபடப்பட்டவர். அதனால் அந்த இறைவனின் திருநாமம் சுகவனேஸ்வரர் ஆனது. இக்கோயிலில் சுகபிரம்ம ரிஷிக்கு தனி சந்நிதி உண்டு. சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்தில் தெத்திக்கிரிப்பட்டி கிராமத்தில் உள்ள அபய ஆஞ்சநேயர் ஆலயத்திலும் சுகருக்கு தனி சந்நிதி அமைந்துள்ளது. சென்னை தியாகராய நகரில் சுகபிரம்ம மகரிஷி ஆசிரமம், அடையாறு மத்திய கைலாஷ ஆலயத்தில் தனி சந்நிதியும் உள்ளது. கடலூர் மாவட்டம் திருவந்திபுரம் அருகில் பில்லாளி தொட்டி என்ற கிராமத்தில் சுகருக்கு அருட்பீடம் உள்ளது. இங்கு பிரதான மூர்த்தியாக தனது சீடர் மார்க்கண்டேயருடன் சுகர் காட்சியளிக்கின்றார். வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கு விசேஷ வழிபாடுகள் நடைபெறுகின்றன. பக்தர்கள் தங்களது பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற வேண்டி இக்கோயிலுக்கு வருகை புரிகிறார்கள், பலன் அடைகிறார்கள். ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி அவதரித்தது ஓர் ஆனி மாதம் திருவோண நட்சத்திர தினமாகும். அந்த நாளில் அவரது ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகிறது. பௌர்ணமி நாளில் இம்மகா மந்திரத்தை 16 முறையேனும் ஜபித்தால் எல்லா பாக்கியங்களும் கிட்டும் என்பது சுகர் அருள்மொழி. ஓம் ஐம் க்ளீம் சௌ சக்திதராய ஓம் நங் மங் சிங் வங் யங் லம்போதராய ரீம் ரீம் ஸ்ரீம் சுப்பிரமணியாய சரவணோத்பவாய ஹிரண்யோத்பவாய க்ளீம் சர்வவஷ்யாய தன ஆக்ருஷ்ய தம் பம் ஹம் ஜும் ஷம் சம் அதிர்ஷ்ட தேவதாய ஷண்முகாய சர்வதோஷ நிவாரணாய சர்வகிரகதோஷ நிவாரணாய சிவாய சிவதனயாய இஷ்டார்த்த பிரதாயகாய கம் கணபதையே க்ளௌம் ஷம் சரவணபவாய வசி வசி.